இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு கிவ் அவே பண்ண போறோம். அமேசான்ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அதை வச்சு இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டு அதை தான் நம்ம வந்து கிவ் அவே கொடுக்க போறோம். என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா சூப்பரா 2 ஸ்லைம் வந்திருக்கு. இது வந்து நார்மல் ஸ்லைம் மாதிரி கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபன்னி பாப்பி ஸ்லைம். சரி ஓகே, இப்போ வந்து இதை திறந்து எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக அப்படியே எடுத்து கொட்டுறப்பே பாத்தீங்கன்னா செம்ம சாட்டிஸ்ஃபைங்க. அதோட கலரை பாருங்களேன், அப்படியே மைண்ட் ப்ளோவிங் கலர் மாதிரி இருக்குல்ல. இந்த ஸ்லைம் வச்சு விளையாடுறப்ப பாத்தீங்கன்னா உண்மையிலேயே செம்ம ஜாலியா இருந்துச்சு. செம்ம ஸ்ட்ரெச்சபிளா இழுக்க வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்லைம் வந்து நான் பேக் பண்ணி உங்கள 2 பேருக்கு பாத்தீங்கன்னா கிவ் அவே நான் கொடுக்க போறேன். இப்போ இந்த கிவ் அவேல நீங்க எப்படி கலந்துக்கிறது நான் சொல்றேன். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியமா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ரெயின்போ எமோஜி வந்து கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. அந்த கமெண்ட்ல 2 பேரை தான் வந்து சூஸ் பண்ணி கிவ் அவே கொடுக்க போறோம். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிக்கோங்க. பாய்.